நம்ம கோயம்புத்தூர் சிட்டியில ஸ்கில் டெவலப் பண்றதுக்காக ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கு. பட் இதுவே கிராமப்புறங்கள்ல இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்கிறது இல்ல. பட் இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் டெவலப் பண்றதுக்காக ஸ்டார்ட் பண்ண இன்ஸ்டிடியூஷன் தான் ஹரிசங்கர் டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூஷன். இவங்க நம்ம தொண்டாமுத்தூர் சந்தப்பேட்டையில இருந்து ஒரு 200 மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல லொகேட் ஆயிருக்காங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் 35 வருஷமா இங்க வச்சுட்டு இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரிசல்ட் வருது. கோயட்டு தான், பசங்களும் வரலாம் பிள்ளைங்களும் வரலாம். இங்கே 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து எவ்வளோ வரைக்கும் வயசு வித்தியாசமே கிடையாது. அத்தனை பேர் வந்து இங்கே கற்றுக்கலாம். டைப் ரைட்டிங்ல போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் லாங்குவேஜ் டீச் பண்ணிட்டு இருக்காங்க. தொண்டாமுத்தூர்ல மெயின் ஏரியால வச்சிருக்கோம். ஸோ வடவள்ளி, செல்வபுரம், மூலாம்பட்டி, ஆலாந்துறை இந்த மாதிரி எல்லா ஏரியாவுக்கும் சென்டர்ல தான் வந்து இந்த சயின்டிஃபிக் இன்ஸ்டியூட் இருக்கு. இப்போ வந்து சிஒஏ பண்ணிட்டு இருக்கேன். இதை முடிச்சுட்டு அடுத்த எக்ஸாமுக்கு நான் டிஎன்பிசிக்கு ட்ரை பண்ண போறேன். அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இன்ஸ்டிடியூட் ப்ரொப்ரைட்டர்ஸ்க்கும் புக்லெட்ஸ் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. சர்டிஃபைடு கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் கோர்சஸும் அவைலபிளா இருக்குங்க. ஸோ உங்களோட பிரைட் ஃபியூச்சர் அண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம ஹரிசங்கர் டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூஷன்ல மறக்காம ஜாயின் பண்ணிருங்க.